வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு ஸ்பெஷல் பீஸா பண்ண போறோம். எல்லா பேஸ்லேருந்து எல்லாம் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ண போறோம். இதுல ஈஸ்டும் கிடையாது. முதல்ல நீங்க பண்ண வேண்டியது பீஸா தயார் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அவனை நீங்க வந்து 480 டிகிரி ஃபாரன்ஹீட்ல சுட பண்ணி தயாரா வச்சுக்கணும். ஏன்னா இது குயிக்கா தயாராயிடும். அதனால நம்ம அப்புறமா அதை யோசிக்க முடியாது. இதுக்கு என்னெல்லாம் சாமான் வேணும் அப்படின்னாக்கா, முதல்ல பீஸா மேலே போடுறது சாஸ், அதுக்கு இதை தயார் பண்ணுறோம். 2 முழு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், பூண்டு பல்லு, ஆரிகானோ, அப்புறம் வந்து சால்ட். இதை வச்சு நம்ம குயிக்காக ஒரு சாஸ் தயார் பண்ணிடலாம். பீஸா பேஸ், பீஸா டவ் பண்ணுறதுக்கு 200 கிராம் நான் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளோர் எடுத்திருக்கேன். மைதா எடுத்துக்கலாம் நீங்கள். 2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் உப்பு 3/4 டீஸ்பூன், சுகர் அது 3/4 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் வந்து வாசனை எதுவும் இல்லாத எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயிலோ ஆலிவ் ஆயிலோ நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி தண்ணி ஒரு 1/2 கப்பு, ரொம்ப ஐஸ் வாட்டரா இல்லாட்டியும் நிச்சயமா ரூம் டெம்பரேச்சரோட கொஞ்சம் சில்லுன்னு இருக்கு அந்த மாதிரி எடுத்து இதை வச்சு நம்ம டவ் பண்ணிக்கணும். அடுத்ததா நம்ம டவ் பண்ணி அதை ட்ரேல எல்லாம் செட் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு டாப்பிங் நம்ம சாஸ் போட்டுட்டு மேலே போடுறதுக்கு இதெல்லாம் மொசரெல்லா சீஸ் வச்சிருக்கேன், பாலக்கீரை வச்சிருக்கேன், ஜலப்பினோ, இதெல்லாம் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் மேலே போட்டு நம்ம தயார் பண்ணி உள்ள வச்சு 12 நிமிஷத்துல நம்ம பீஸா தயாராயிரும். எத்தனை பீஸா வேணாலும் நம்ம பண்ணிக்கணும். சரியா? வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாஸ்க்கு எல்லாம் தயார் பண்றோம். நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டை இந்த மாதிரி பொடியா நறுக்கிக்கணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சின்னதா நறுக்கிக்கணும். நறுக்கினா நல்ல அதை வந்து நம்ம சோட்டை பண்ணும்போது நல்ல வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது கொஞ்சம் கலர் மாறினோடனே இந்த தக்காளியும் இந்த மாதிரி பொடியா நறுக்கி வச்சுக்கிறோம். இதை போடணும். இது கொஞ்சம் சுருங்கினோடனே நம்ம வந்து உப்பு, ஆரிகானோ இதில் சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம ஒரு ஃபியூ மினிட்ஸ் அதை ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து, ஆறினோடனே நீங்கள் மிக்சியோட ஸ்மால் பவுலில் நல்ல பேஸ்ட் மாதிரி சட்னி பவுலில் அதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்மளோட வந்து மேலே போடுற சாஸ் தயாராகிடும். இங்கே பாருங்க, ப்ரௌன் கலராக மாறுது. இப்போ நான் இதை போடுறேன். எல்லாமே போட்டுட்டோம். ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் இது நல்ல வெந்ததுக்கு அப்புறம் எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துல இது கொஞ்சம் கெட்டியாயிடும். இது நல்லா கெட்டியான அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டுட்டு நான் காணும். சாஸ் தயார் பண்ணிட்டோம். நம்ம ரெடியூஸ் ஆகி இவ்வளோ இருக்கு. இப்போ நம்ம வந்து டவ் தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இதில் என்னெல்லாம் நம்ம முதல்ல மாவு போடுறோம். பேக்கிங் பவுடர், சுகர், சால்ட். இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை நம்ம முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் தண்ணீரையும் எண்ணெயும் கலந்து அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இதை நம்ம பண்ணுறதுக்கு வரும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை 2 தடவை பண்ணி விட்டுக்கலாம். ஆயிடுதா? இப்போ எண்ணெயும் தண்ணியும் ஒன்றா சேர்க்குறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. தனித்தனியாக நம்ம வந்து ஆட் பண்ண முடியாது. இப்படி பண்ணினா நமக்கு நல்லா வரும். இப்படியே நம்ம இதை வந்து அழகாக பந்து போல் உருட்டி சாஃப்டாக வந்துடும். வந்த உடனே நம்ம அடுத்தால ஸ்ப்ரெட் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ நம்மளோட மாவு தயாராகிடுது. பீஸா டவ் இங்கே பாருங்க. ஸோ இதை வந்து
இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஷீட்டில் நம்ம கீழே துளி ஒன்று நம்ம இந்த மைதாவோ ஆல் பர்பஸ் ஃப்ளோரோ அதை நம்ம எடுத்து இதை வந்து 10 to 12 இன்ச் சைஸுக்கு நம்ம இதை பண்ணுறோம். 10லேருந்து 12க்குள்ளே நீங்கள் எப்படி வேணாலும், ஆனால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அந்த சைஸுக்கு நம்ம கொண்டு வந்துடணும். அது அதுக்கோசரம் தான் நம்ம கீழே வந்து நல்லா அழகாக இது பண்ணியிருக்கோம், மாவு போட்டிருக்கோம். பாருங்க எவ்வளோ நல்லா வர்றது. திக்னஸ் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கொஞ்சம் நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சோன்னா நல்லாயிருக்கும், அழகாக வட்டமாக அப்படி இழுத்து சைஸ்க்கு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம இப்போ மேலே போட ஆரம்பிக்கலாம். மளமளன்னு பண்ணிடணும். நம்ம அவன் ரெடியாக இருக்குது நமக்கு. அப்புறம் இப்போ ஸ்ப்ரெட்டு நம்ம இந்த மாதிரி இதுக்கு பக்கத்தில் லேசாக விளிம்புலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி இப்படி லேசாக பள்ளம் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம மேலே போடுறதுலாம் கொஞ்சம் வழிஞ்சு விளிம்பு வரைக்கும் வரும். இதுனா நல்லா அழகாக வரும். இதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணலாம். நல்லா இப்போ பண்ணி இப்போ நம்ம ட்ரேயில் போட்டுட்டோம். இதில் லேசாக எண்ணெய் நான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். மளமளன்னு நம்ம அப்படியே நீங்கள் பண்ணிடணும். அவ்வளோதான், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குப்பா. சீஸ் போடுறேன். என்ன ப்ரிஃபரன்ஸோ நீங்களும் நல்லா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அழகாக வைக்கலாம். நம்மளோட பீஸை ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ வைக்க போகிறோம். வச்சுட்டு 12 மினிட்ஸில் எடுத்துட்டு அப்புறம் பார்ப்போம். ஒரு காரத்துக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அது அலப்பணும். ஆர்டிச்சோக் போடலாம், எல்லாம் உங்களுக்கு கேப்சிகம் போடலாம். இப்போ உள்ளே வைக்கிறேன். இப்போ வைக்கிறேன். டாப் குவார்ட்டரில் தான் வைக்கணும். அது அதுதான் சரியாக இருக்கும். அதுக்கு 12 மினிட்ஸில் பார்க்கலாம். ஏய் இந்த பஞ்சு குட்டா, அவனோட பீஸா தயாராகிடுத்து. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனை வேணாலும் வீட்டில் பண்ணிக்கலாம். இது நம்ம வெளியில் போய் வாங்கிறத விட இது ஹைஜீனிக்காகவும் இருக்குது அண்ட் ரொம்ப நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். அப்படி நல்லா அழகாக வருது. இந்த மாதிரி நம்ம செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். மீண்டும் ஒரு ரெசிபியோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ, பாய்.